காரணமாக க்ரூட் ஆயிலோட ரேட்டு அதிகமாகறனால பேங்க்ல லோன் தர தயங்குறாங்க. க்ரூட் ஆயில் $70 $115 வரை இன்க்ரீஸ் ஆன இம்பாக்ட் டைரக்டாக உங்கள் இஎம்ஐ ஆப்ரேட்டிங் காஸ்ட் எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணுது. ஆனால் போர்ட் வழியாக வெளிநாட்டுக்கு போகிற எக்ஸ்போர்ட்ஸ் குறைஞ்சிருச்சு. எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் குறைஞ்சதுனால ட்ரக்ஸ்க்கு கிடைக்கிற ட்ரிப்பு கவுண்ட்டு மொத்தமாக கம்மியாயிருச்சு. இந்த 2026ல ஒரு பக்கம் வார் பிரச்சனை, இன்னொரு பக்கம் டிரைவர் ஷார்ட்டேஜ். க்ரூட் ஆயில் $115 டச் பண்ணனால பேங்க்ல கமர்ஷியல் வெஹிக்கல் லோன் கொடுக்க பயப்படுறாங்க. இந்த ஏப்ரல் மந்த்லேருந்து 5% டோல் ஹைக் வேறு வந்துருச்சு. உங்கள் ட்ரக்கோட ப்ராஃபிட்டை தடுக்கிறது எதுன்னு தெரியுமா? டிமாண்ட் இருக்குது, லோடு இருக்குது. ஆனால் ட்ரக்கு மூவ் ஆகலைன்னா நம்புவீங்களா? இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெல்கம் டு லாஜிக்ஸ் பை FR8. இங்கே நீங்கள் ட்ரக்கிங் அண்ட் லாஜிஸ்டிக்ஸை கிளியராக எக்ஸ்போர்ட் இன்சைட்ஸோட பார்க்கலாம். இந்தியாவுக்குள்ள FMCG அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் கூட்ஸோட டிமாண்ட் பீக்கில் தான் இருக்குது. கூட்ஸோட தேவை அதிகமாக இருந்தாலும் வெளிநாட்டு எக்ஸ்போர்ட் குறைஞ்சதுனால தான் ட்ரிப் கவுண்ட்டு மொத்தமாக ட்ராப் ஆகி ட்ரக்கு ரோடில் போகாமல் நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. வார் காரணமாக க்ரூட் ஆயிலோட ரேட்டு அதிகமாகறனால பேங்க்ல லோன் தர தயங்குறாங்க. அதே நேரத்தில் BS6 ட்ரக்ஸ்க்கெல்லாம் ஒரு பெரிய DEF ஷார்ட்டேஜ் ப்ராப்ளம் வந்துருச்சு. இதெல்லாம் எப்படி ஒன்னோட ஒன்று லிங்க் ஆகி உங்கள் ப்ராஃபிட்டை தடுக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் யூரியா ஷார்ட்டேஜ் அண்ட் DEF பற்றி பார்க்கலாம். DEFனா என்னதுன்னா 32.5% பியூர் யூரியாவும் 67.5% டீஅயனைஸ்டு வாட்டரும் சேர்ந்த ஒரு லிக்விட். இது BS6 ட்ரக்கோட சைலன்சர் சிஸ்டம்குள்ள ஸ்ப்ரே ஆகி டாக்ஸிக் எமிஷனை ஹார்ம்லெஸ்ஸான வாட்டர் வேப்பராக மாற்றுது. இது ஏன் முக்கியம்னா இந்தியாவோட எமிஷன் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணவும் பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணவும் இது ரொம்ப முக்கியமாக டேங்க்ல DEF இல்லைன்னா ட்ரக்கோட என்ஜின் லாக் ஆகிடும், ட்ரக்கு லிம்ப் மோடுக்கு போயிடும், இல்லை ஸ்டார்ட்டே ஆகாது. BS6 ட்ரக்ஸுக்கு யூரியா தான் பேக் போனாக இருக்குது. ஆனால் மிடில் ஈஸ்ட் வார்னால யூரியா இம்போர்ட் பண்ணுறது மொத்தமாக நின்று போயிடுச்சு. யூரியா இல்லைன்னா சென்சார் பிளாக் ஆகி ட்ரக் என்ஜினே லாக் ஆகிடும். ட்ரக்கு ஒரே இடத்துல நின்னா யூரியா டீசல் ரெண்டுமே வேஸ்ட் ஆகும். நெக்ஸ்ட் பேங்க் லோன் இஷ்யூஸ் பற்றி பார்க்கலாம். ஃபியூல் ரேட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கனால ஃப்ளீட் ஓனர்ஸோட ரீபேமெண்ட் பண்ணுற கெப்பாசிட்டி குறைஞ்சிருச்சு. ஜான்வரியில் லோன் டிஃபால்ட் அப்ராக்சிமேட்டாக 2% கிராஸ் ஆகிடுச்சு. அதனால் பேங்க் இப்போது புது ட்ரக்குக்கு ஃபைனான்ஸ் பண்ண பயப்படுறாங்க. க்ரூட் ஆயில் $70 $115 வரை இன்க்ரீஸ் ஆன இம்பாக்ட் டைரக்டாக உங்கள் இஎம்ஐ ஆப்ரேட்டிங் காஸ்ட் எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணுது. அதுவும் இல்லாமல் இப்போ இந்தியாவோட எக்ஸ்போர்ட்ஸ் பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் குறைஞ்சதுனால ட்ரக்ஸ்க்கு கிடைக்கிற ட்ரிப்பு கவுண்ட்டு மொத்தமாக கம்மியாயிருச்சு. இந்தியாவுக்குள்ள கூட்ஸோட டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் ட்ரக் எல்லாம் இப்போ ரொம்ப தேவைப்படுது. ஆனால் போர்ட் வழியாக வெளிநாட்டுக்கு போகிற எக்ஸ்போர்ட்ஸ் குறைஞ்சிருச்சு. இதனால் என்ன நடக்குதுன்னா ட்ரக்கு டிமாண்ட் இருந்தாலும் எக்ஸ்போர்ட் கூட் இல்லாததுனால போர்ட்ல இருந்து வர லாங் டிஸ்டன்ஸ் ட்ரிப்ஸு மொத்தமாக குறைஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டிரைவர் ஷார்ட்டேஜ் பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி இந்தியாவில் அப்ராக்சிமேட்டாக 22 லட்சம் டிரைவர் ஷார்ட்டேஜாக இருக்காங்க. LPG ஷார்ட்டேஜ்னால ஹைவே தாபாஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதனால் டிரைவர்ஸ்க்கு சாப்பாடு கூட கிடைக்கல. அதனால் என்ன நடக்குதுன்னா இந்த மாதிரி சாப்பாடு கூட சரியா இல்லாதனால டிரைவர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சொந்த ஊருக்கே திரும்ப போக ஆரம்பிச்சிட்டாங்க. டிரைவர்ஸ் எல்லாரும் வேலையை விட்டுட்டு ஊருக்கு போகிறதுனால நம்ம லாஜிஸ்டிக்ஸில் டிரைவர் ஷார்ட்டேஜ் அதிகமாகுது. கூட்ஸ் இருந்தும் டிரைவர் இல்லாமல் லாஜிஸ்டிக்ஸ் செக்டாரே இப்போ கஷ்டத்தில் இருக்குது. நெக்ஸ்ட் வெஸ்ட் சைடில் நடக்கிற இஷ்யூஸ் பற்றி பார்க்கலாம். முக்கியமாக வெஸ்ட் சைடில் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு. ரெட் சி அண்ட் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் இஷ்யூனால ஷிப் எல்லாமே டிலே ஆகி அது போர்ட் கன்ஜெஷனாக மாறி இருக்கு. வெஸ்ட் இந்தியா தான் மிடில் ஈஸ்ட் ட்ரேடுக்கு முக்கியமான கேட்வேயாக இருக்குது. அதனால் ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸில் ஏதாவது இஷ்யூ வந்தால் டைரெக்டாக அரேபியன் சி ரூட்டை அஃபெக்ட் ஆகும். அதோட இம்பாக்ட் JNPT மாதிரி வெஸ்ட் போர்ட்டில் தான் தெரியும். இந்த கான்ஃப்ளிக்ட்னால கப்பல் எல்லாம் லேட்டாக வரதால வெஸ்ட் போர்ட்டில் இப்போ ஹெவி கன்ஜெஷன் ஆகி 2 to 3 நாள் வெயிட்டிங் டைம் அதிகமாகிடுச்சு. இந்த கன்ஜெஷன் அப்புறம் வெயிட்டிங் டைமுக்கு பயந்து தான் வெஸ்ட் சைட் டிரைவர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் ட்ரிப்பை அவாய்ட் பண்ணிவிட்டு ஷார்ட் ட்ரிப்பை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. 2 to 3 நாள் போர்ட் கேட்டில் வெயிட் பண்ண யாரும் தயாராக இல்லை. இதனால் லாங் டிஸ்டன்ஸ் கூட்ஸ் மூவ்மெண்ட் ஸ்லோ ஆகுது. ஈஸ்ட் போர்ட்டில் சிங்கப்பூர், ஈஸ்ட் ஏஷியாவோட கூட்ஸ் வரதால அங்கே இம்பேக்ட் கம்மி. ஆனால் வெஸ்ட்டில் கூட்ஸ் தக்காகி இருக்கிறது தான் இப்போ லாஜிஸ்டிக்ஸில் இருக்க பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இப்படி ட்ரிப்பு கம்மியாகிறனால ஃப்ளீட் ஓனர்ஸோட கேஷ் ஃப்ளோ அஃபெக்ட் ஆகி ப்ராஃபிட்டும் பெரிய அளவில் ட்ராப் ஆகுது. இதுக்கான ஆல்டர்னேட் வேஸ் என்னென்னு பார்க்கலாம். புது ட்ரக் வாங்கி யூரியா பிரச்சனை அண்ட் பேங்க் லோன் இன்ட்ரெஸ்ட்டில் மாட்டிக்காமல் 40% சீப்பராக இருக்க BS3 BS4 யூஸ்டு ட்ரக் வாங்கி யூஸ் பண்ணுனா இது உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை குறைக்கும். போர்ட்டில் வெயிட் பண்ணாமல் கண்டெய்னர் ஸ்வாப் பண்ணி சீக்கிரமாக நெக்ஸ்ட் ட்ரிப்புக்கு போக ட்ராப் அண்ட் ஹூக் மாடல் இருக்குது. இந்த ட்ராப் அண்ட் ஹூக் மாடல் தான் இப்போ நம்மளை காப்பாற்றும். இந்த மார்க்கெட்டில் ஸ்பீடு தான் ப்ரொடக்ஷனாக இருக்குது.
அண்ட் டிலே ஆச்சுன்னா அது கண்டிப்பாக லாஸில் தான் போய் முடியும். ரேட் எல்லாமே இப்போது 24%லேருந்து 27% இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. ஸ்மார்ட்டாக நெகோஷியேட் பண்ணினா தான் உங்கள் மார்ஜின் சேவ் ஆகும். 2026 ட்ரக்கிங் கஷ்டமாக தெரிஞ்சாலும் டெக்னாலஜி அண்ட் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணால் இது நம்ம ஜாக்பாட்டை மாற்ற முடியும். இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? BS6 ட்ரக்ஸில் கண்டினியூ பண்ணுவீங்களா இல்லை யூஸ்டு ட்ரக்ஸ் பக்கம் ஷிஃப்ட் ஆகுவீங்களா? உங்கள் தாட்ஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.